நன்னெறி நெற்றியில் நவமணி சுற்றியும் ஈராறு செவியில் இலகு குண்டலமும் ஆறிரு தின்புய தழகிய மார்பில் பல்பூஷணமும் பதக்கமும் தரித்து நன்மணி பூண்ட நவரத்ன மாலையும் முப்புரி நூலும் முத்தணி மார்பும் செப்பள குடைய திருவயிருந்தியும் துவண்ட மருங்கில் சுடரொளி பட்டும் நவரத்தினம் பதித்த நற்றீராவும் இருதுடையலகும் இணை முணந்தாலும் திருவடியதனில் சில பொலி முழங்க ஜககன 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 ஜகன மொக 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 மொகன நக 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 நகன டிகு குண டிகு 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 குண டிகுன